வெல்கம் டு கைப்ளஸ் கிச்சன். உணவே மருந்து, மருந்தே உணவு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொலஸ்ட்ராலை குறைச்சி சளியையும் கட்டுப்படுத்தும் பெப்பர் இட்லி. இதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவு பெப்பரை நம்ம வெறும் வாணலியில் வறுத்து எடுத்துக்கலாம். பெப்பரை நல்லா வெடிக்கிற அளவு வறுத்துட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். வச்சு 1 டீஸ்பூன் அளவு கடுகு சுத்தம், 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்தோம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. இதில் நம்ம இட்லி ஆட் பண்ணிக்கலாம். இட்லியை பீசஸாக கட் பண்ணி இது 15 இட்லி எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவு மிளகுக்கு இது கரெக்டாக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸுக்கும் ஏற்றது. இந்த உணவு கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். அதோட சளி இருமலுக்கும் இது கொடுத்தா நல்லது. இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ண பெப்பர் ஆட் பண்ணியிருக்கோம். இதை 1 நிமிஷம் கிளறி இறக்குனா நம்மளோட பெப்பர் இட்லி ரெடி ஆகிடும். இட்லி உலக அளவில் ஆரோக்கியமான உணவுன்னு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இதில் அமினோ ஆசிட்ஸ் அப்புறம் ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது. நம்ம புளிக்க வச்சு அது நொதிச்சு நம்ம மாவு ரெடி பண்ணுறதுனால அதனால் இட்லி ரெகுலராக நீங்கள் நல்லா எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு தூவி மல்லித்தலை தூவி இறக்கிக்கலாம். நம்மளோட பெப்பர் இட்லி தயாராகிடுச்சு. இது தேங்காய் சட்னியோட ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகை வறுத்துட்டு அரைச்சதுனால பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடும். குக்கிங் டைம் நமக்கு கம்மியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கைப்ளஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.